ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே எப்படி இருமலை வந்து சரி பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. இது வந்து நாட்டு சுத்தமான மலைத்தேனுங்க. இதோட என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து இருமலை சரி பண்ணலான்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. 1/2 ஸ்பூன் தேன், பிஞ்சளவு மிளகுத்தூள், பிஞ்சளவு மஞ்சத்தூள், ரெண்டையும் நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. சங்கோ பாலாடையோ வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதிலே பாதி ஒட்டிக்குங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுப்பாங்க. நம்மளுக்கு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஸ்பூன்லேயும் ஒட்டாதுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது 1 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு 1/2 ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. 5 வயசுலேருந்து 10 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு 1 ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. பெரியவங்க நாங்கள் 2 ஸ்பூன் தேன், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் கொடுக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பிஞ்சளவு தான் மிளகுத்தூளும் மஞ்சத்தூளும் கொடுக்கணுங்க. இதுதான் அளவுங்க. இதுக்கு மீறி வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து மோஷன் வந்து கட்டிக்குங்க. இது வந்து வீட்டில் யாருக்காவது இருமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.